ஹலோ, வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரேஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி விளாட்றோன்னு பாருங்கள். இது ஆரம்பிச்சிட்டாச்சு. நான் தான் லாஸ்ட் இடத்துல இருக்கிறேன். பார்க்கலாம். வளர்த்திட்டேன். ஓகே, போயிட்டே இருக்கிறேன். ஓ, என்னாச்சு? இது எதுக்கு இந்த பிரேக் அழுத்துறனே தெரில. ஓ, செம்ம டர்னிங். ஓ, போடு பறகுது. எல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரில. ரோடு வளைஞ்சு போகுது. ஓ, எங்கே எது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஓ, எல்லாம் விழுந்துட்டாங்க 2 பேர். ஓ, 3 பேரா? ஓகே, அவங்ககிட்ட தப்பிச்சு போயிடணுட்டு. வேணாம், விட்டுருங்க, வேணாம். 2 பேர் என்னை விட மாட்டேங்கிறாங்க. போச்சு, ஒன்று தான் அடிச்சிட்டாங்க. ஐயோ, இங்கே ஒருத்தன். என்னை விட்டுறா, போடு. ஏதோ பண்ணிட்டாங்க, என்னை தூக்கிட்டாங்க. என்ன ஆச்சு திடீர்னு? ஓகே, ஸோ மறுபடியும் போகலாம். ஓகே, 4th பிளேஸ். இப்போ நான் ஓவர்டேக் பண்ணி 3rd பிளேஸ் போகணும். போயிட்டேன். எங்கேயுமே புயல் வேகத்தில் போயிட்டுருக்கேன். ஏதாவது குறுக்கு லாரி இது வந்துடக்கூடாது. ஓ, ஓகே, வந்தாச்சு. 3rd பிளேஸ். செம. ஓகே, ரெஸ் பீச் பகியில் 3rd வந்திருக்கேன். செம. பட் 3rd ரேட்டிங் தான். ஓகே, பரவாயில்ல. அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இதை முடிச்சாச்சு. 2 ஆரம்பிப்போம். ஓ, இது என்ன பீச் வரத்துலையா? போடு, செம்மையாக இருக்குது பீச்சு லொக்கேஷனாக. அதில் நான் தென்னை மரம் போல். ஓகே, இது இருக்கே நம்மளோட இனிஷியல் ஸ்டேஜ். ஓகே, ஸ்டார்ட்டு. 0 கோ. வாங்கடா இன்றைக்கி வாங்கடா. என்னடா குகைக்குள்ளெல்லாம் போகிறீங்க? ஃபஸ்ட்டு பிளேஸ் போகிறேன். ஓ, என்னடா அது குண்டெல்லாம் ஐயோ, இது என்னது? நண்டு இவ்வளோ பெருசு. போச்சு, தென்னை மரத்தில் தூக்கு. போகலாம். இன்னும் நம்ம பின்னாடியே இருக்காங்க. போகலாம். ஐயோ. ஓ, கண்ட்ரோல் இல்லாமல் போகுது வண்டி. போடு. இங்கே வந்துருச்சு நண்டு. அப்போ போச்சுடா, நண்டு நம்மளை இது பண்ணிடுச்சு. 2 பேர் முன்னாடி போயிட்டாங்க. 3rd பிளேஸில் இருக்கிறேன். எப்படியாவது 3rd பிளேஸ்லேயே மெயின்டைன் பண்ணிடுறா. கைப்புல்ல. இது என்னது? கோழி. தூரப்போ. ஐயோ, ஸ்க்ரீனை மறைச்சிக்கிச்சு. ஓ மை காட். ஓ, கிடச்சிருச்சு. ஓ, எங்கெங்கேயோ போகுது, வீட்டுக்குள்ளேலாம் போகுது. ஃபயர் கேம்ப்லாம் இருக்குது. ஓ, கடலுக்குள்ளே இறங்கிட்டேன். ஐயோ, கண்ட்ரோல் இழந்து போயிட்டுருக்கு வண்டி. எங்கடா இருக்குது டெஸ்டினேஷனேட்டு? ஐயோ, கண்டுபிடிச்சிட்டேன். பார்த்துட்டேன் பொறுமையே. சாப்பா, 3rd பிளேஸு. 3rd விட்டு என்னால் வர முடியலையே வெளியே. ஓகே, பார்க்கலாம் அடுத்த மேட்ச். ரெஸ் 3rd பிளேஸ். சூப்பர். ஓகே, அடுத்து கண்டினியூ பண்ணுவோம். எவ்வளோ இது கொஞ்ச நேரம். 3rd பிளேஸ். சூப்பர். அடுத்த லொக்கேஷன். ஓகே, அடுத்து இப்போ 3rd பிளேஸ். 3rd லேண்டுக்கு போயிருக்கோம். ஓகே, இது என்னது? இது செம்மையாக இருக்கு லொக்கேஷனு. காடுகள் வீடுகள் சேர்ந்த மாதிரி. ஓகே, டவுனில் கொஞ்சம், ஃபாரஸ்ட்டில் கொஞ்சமா. சூப்பர். எங்கே நான் மட்டும்தான் இருக்கேன்? ஐயோ. ஓ, டைமா? ஓகே, டைம்குள்ளே வரணுமா? போடு, செம்ம ஃபாஸ்ட்டு. ஏன்னா ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது தெரில. ஓகே, போகலாம். செம்ம ஃபாஸ்ட்டில் எங்கேயும் இடிக்காமல் போனால் போதும். சூப்பர். கோழி. இது என்ன கோழியா கொக்கா வாத்தா? ஒரு மார்க்கமாக இருக்குது. ஏகப்பட்டது இருக்குது. மனுஷங்களே இல்லை, எல்லாமே கோழிகள் கொக்குகளாக இருக்குது இந்த ஊரில். என்னமோ தெரியல ஊர் என்ன ஊருன்னு. ஓகே, எங்கே இடிச்சிடா. சூப்பர். பாதி தூரத்தை கடந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம்தான். கோழி. அப்பாடி தப்பிச்சிட்டேன். வீட்டுக்கு கோழி தான் இருக்குது. மனுஷங்களை யாரையுமே காணோம். இது ஏதோ காமெடியான ஊராகுது. ஓகே, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸ்மூத்தாக போகுது. ஓ, டர்னிங் வருது. ஸோ ஓகே. ஐயோ, இந்த சேரை தூக்கிட்ட மறுபடியும். பொறுமை. அவ்வளோதான், வந்தாச்சு டெஸ்டினேஷன். எஸ், 53 செகண்ட். ஓ, மறுபடியும் 3rd பிளேஸ் தானா? என்ன கொடுமை சரவணன் இது. ஓகே, பார்க்கலாம் அடுத்த டைம். 4th போய் பார்ப்போம் 4th என்னான்ட்டு. ஓகே,
எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஃபோர்த்து இது இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே பார்ப்போம். ஓகே இது என்னது நைட்லையா? ஓ நிலம்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது. இது என்னது தண்ணியா? ஓ சூப்பர். இதெல்லாம் கொக்கா? இது என்னது? கொஞ்சம் ஜூம் போங்க. ஓகே இது ரேஸு. எத்தனை 5 பேர் இருக்கீங்களா? லேப் ஒன்று தானே. ஓகே ஸ்டார்ட்டு. எங்கடா புது படிக்கட்டு போச்சு. அவன் மேலே ஏறிட்டேன். கொக்கு தப்பிச்சிரியா? இந்த வரண்டா ஷார்ட்கட்டில். ஓ ஓ ஓ இது என்னது பாம் மாதிரி வச்சிட்டாங்க. ஆட்டோ பாவிங்களா? எவனா பாம் வச்சது மேலே? ஓகே அப்பயும் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறேன். இது என்னது இவ்வளோ பெரிய தலை அந்த அதுக்கு விட்டு ஏற்று பாலத்தில் செம போடு. போ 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 போலாம் போ போலாம் போ போலாம் போ. ஓ பொறுமை பொறுமை பொறுமை. டேர்னிங்கில் தான் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக திரும்ப தெரிய மாட்டேங்குது. ஓ சூப்பர் திரும்பிட்டு நல்லா. நான் கொக்கை தூக்கியிருப்பேன். இங்கே கொக்குகள் நிறையா இருக்குது. சூப்பர் சூப்பர். நான் அடித்து தம்சம் பண்ணிட்டேன். அப்படியே அப்படியே தான் அப்படியே தான் அப்படியே தான். செம்ம டேர்னிங். சூப்பர். டெஸ்டினேஷன் ரீச் ஆக போகிற. ஓ எங்கே ரோட்டை காணோம்? ஐயோ ஐயோ எங்கெங்கேயோ புந்து போகிறனே. இது என்னது? போச்சு கோழிகள் செத்துருச்சு. அப்பா வந்துட்டான்.